வெல்கம் டு வில்ஸ் பாய்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா இந்த வில்ஸ் போட் ஹவுஸ் என்ற இடத்துல கல்லூரி மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொறியியல் கல்வி மாணவர்கள் போன்ற அனைத்து மாணவர்களுக்கும் இலவசமாக மீன் பிடிப்பது எப்படி என்ற ஒரு ஒர்க் ஷாப்பும், ஹைக்கிங் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்து போகிற ஒரு ட்ரக்கிங் ஒரு ப்ரோக்ராமும் வந்து இலவசமாக பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சியை அனைவரும் பெற்றுக்கொண்டு ஒரு நல்ல ஒரு மனநிலையில் போவதற்காக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் எந்த கல்லூரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வில்ஸ் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம். வில்ஸ் போட் ஹவுஸ் என்ற நிறுவனம் தான் இதற்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணி வில்ஸ் பாய்ஸ் என்றவங்க இதை செய்கிறாங்க. வாங்க எல்லாரும் உள்ள போகலாம். Welcome to Wheels Boys and Wheels Boat House. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஹைக்கிங் போக போகிறோம். அதாவது மேங்க்ரோவ் ஐலாண்டில் வந்து ஹைக்கிங் போக போகிறோம். இந்த மேங்க்ரோவ் ஐலாண்ட் வந்து 3 விதமான நிலப்பரப்பை சார்ந்திருக்கும். அதை நம்ம போக போக அந்த ஹைக்கிங்கில் ஃபுல்லாக தெரிஞ்சுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹைக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல தான் எப்போவுமே ஹைக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த ஃப்ளாக் இருக்கும். அந்த ஃப்ளாக் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி ஏற்றுனது. பாண்டிச்சேரியிலே ஒரு 3வது பெரிய ஃப்ளாக் இதுதான். இந்த தீவுக்கு பேர் வந்து மோடி தீவுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்க மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் எதுவும் அழியாமல் இருக்கணுன்றதுக்காக மோடியோட பேர் வச்சுருக்காங்க இந்த தீவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹைக்கிங் வந்து டோட்டலாக வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணக்கூடியது. அதாவது 3 விதமான நிலப்பரப்பு. ஒன்று பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டால் சூழ்ந்திருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா கருவேலங்காடு இருக்கும். அதாவது இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் டு கருவேலங்காடு இந்த நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து எப்போவுமே ட்ரையாக தான் இருக்கும். இது வந்து எப்போவுமே வந்து ஈரப்பதமாக தான் இருக்கும் அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில். ஆனால் அந்த கருவேலங்காட்டில் எப்போவுமே ட்ரையாக தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த 3 விதமான நிலப்பரப்புன்னு சொன்னோம். ஒன்று வந்து மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், அப்புறம் கருவேலங்காடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சென்ட்ரல் விவசாயம் பண்ணுறாங்க. இந்த தீவில் ஃபுல்லும் உப்பு தனியாக இருக்கும். ஆனால் நடுவில் மட்டும் விவசாயம் பண்ணுறாங்க. அது எப்படின்றதையும் வில்ஸ் பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. வில்ஸ் பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டிக்கை கொடுத்துருவாங்க. கையில் ஸ்டிக்கும் பூட்ஸும் கொடுத்துருவாங்க. நம்ம எப்போவுமே ஸ்டிக்கை யூஸ் பண்ணி தான் நடக்கணும். அந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணால் தான் நம்ம நடக்கிற சேத்துல, மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னால எப்போவும் சேருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த சேத்துல கீழே விடாமல் நடக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் இருக்க ட்ரீஸ் எல்லாமே, அதாவது மேங்க்ரோவ் ட்ரீஸ் எல்லாமே அந்த ரூட்ஸாலையும் லீஃபாலையும் தான் சுவாசிக்கும். இங்கே இருக்க மேங்க்ரோவ் ரூட்ஸை யாரும் மெரிக்காமல் அதுக்கு அந்த பாத்வேலே நடந்து போக சொல்கிறாங்க வில்ஸ் பாய்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரூட்ஸை மெரிக்கும் போது அந்த ரூட்ஸ் உடஞ்சி அதோட சுவாசம் கட் ஆகிறதுனால அது மரங்கள் சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் சேத்துல நடந்தால் தான் அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்குன்னு சொல்லி வில்ஸ் பாய்ஸ் நம்புகிறாங்க. இந்த ஹைக்கிங் செஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெளியே அந்த ஹீட்டை விட அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்குள்ளே வந்தோடனே ஒரு கூலிங் கிடைக்கும். ஏன்னா அந்த மேங்க்ரோவ் ட்ரீஸ் வந்து 24 hours ஆக்சிஜன் கொடுக்கறதுனால நமக்கு எந்த ஒரு ஹீட்டும் தெரியாது. உள்ளே வந்தோடனே ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும், ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு கூலிங்கை நம்ம அனுபவிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் இருக்க அந்த மேங்க்ரோவ் ட்ரீஸோட வகைகள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 டைப்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம பாண்டிச்சேரியில் 3 டைப்ஸ் மட்டும் தான் இருக்குது. அந்த 3 டைப்ஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவிசீனியா, ரைசோஃபோரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா புரூக்கேரியா. இந்த 3 விதமான ஃபாரஸ்ட்டை மட்டும் தான் பாண்டிச்சேரியில் சூழ்ந்துருக்குது.
இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னு சொல்ல போனால் இந்த 3 விதமான ஃபாரஸ்ட் மட்டும்தான். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டார்டிங்கில் ஹைக்கிங் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் போக போக கண்டிப்பாக ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா லைஃப்லேயே கிடைக்காத எக்ஸ்பீரியன்ஸ் தான் இதை சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் ஹைக்கிங்கிறது யாரும் அவ்வளோ சீக்கிரம் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம பாண்டிச்சேரிலேயே இந்த மாதிரி மேங்க்ரோவ் ட்ரீஸுக்கு நடுவில் ஹைக்கிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயந்தான். ஆனால் இதை வந்து வெளியே யாருக்கும் தெரியறதில்லை. இந்த வில்ஸ் போட்டோ சார்பாக பார்த்தீங்கன்னா இதை டூரிஸ்ட்டுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ஹைக்கிங்க்கு ஒரு ஆளுக்கு 1000 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு ஒரு சில ரீசன் இருக்குது, காரணம் இருக்குது. நாங்கள் அவங்கக்கிட்ட இருந்து ஒரு சில விஷயத்தை எதிர்பார்க்குறோம். அதாவது நம்ம இப்போது அன்றாட வாழ்க்கையில் டெய்லியும் நம்ம யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்ஸால் தான் அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டை அழிச்சிட்டு வருது. அதையும் நம்ம இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் ஒரு ஹைக்கிங்கோடு சேர்ந்து ஒரு சின்ன அவேர்னஸாக கொடுக்குறோம். இந்த மேங்க்ரோவ் ட்ரீஸ் வந்து எப்படி பிளாஸ்டிக்ஸால் அழியுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்ஸ் வந்து கடலில் இருந்தோ அல்லது இந்த ரிவரில் இருந்தோ அடிச்சுட்டு வருது. அது எப்படி வருதுன்னா, அந்த ரிவரில் லோ டைட் ஹை டைட் பேசிக்கில் இந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் அடிச்சுட்டு வருது. அதை அடிச்சுட்டு வரும்போது ஒரு 6 hours ஹை டைடில் வந்து மேங்க்ரோவ் ட்ரீஸோட ரூட்ஸ்லாம் முழுகிடும் தண்ணியில். அந்த முழுகிற டைமில் அந்த ரூட்ஸில் மாட்டிக்கிட்டு லோ டைட் அப்போ அந்த பிளாஸ்டிக்ஸ் அந்த ரூட்ஸையே மறைச்சிட்டு அங்கேயே தங்கிடுது. அப்போ அங்கேயே தங்கும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூட்ஸை வந்து மேங்க்ரோவ் ரூட்ஸை வந்து அந்த பிளாஸ்டிக் மறைக்கிறதுனால அதை சுவாசிக்க முடியாமல் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான். ஆனால் நாங்கள் இது அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரியே கொண்டு போகல. இந்த ஹைக்கிங்கில் வந்து பிளாஸ்டிக்ஸால் இந்த மேங்க்ரோவ் ட்ரீஸ்லாம் பாதிக்கப்படுது. இவ்வளோ பயன்களை தரக்கூடிய இந்த மேங்க்ரோவ் ட்ரீஸ் வந்து இந்த பிளாஸ்டிக்ஸால் பாதிக்கப்படுதுன்றதை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்து கூறணுன்றதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் இந்த ஹைக்கிங் கூப்பிட்டு வந்தோம். இந்த ஹைக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணும். அவங்களோட ஒன் டே லைஃப் எல்லாத்தையும் மறந்துட்டு, டெய்லி ரொட்டீன்லாம் மறந்துட்டு அவங்க இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு டோரா பூஜ்ஜி மாதிரி சந்தோஷமாக இருக்கும். அது சந்தோஷமாக இருந்தது தான் நாங்கள் அதுக்கப்புறம் ஒரு சின்ன அவேர்னஸாக கேட்குறது தான் இந்த பிளாஸ்டிக் யூசேஜை குறைக்கிறது. பார்த்திங்கன்னா ஹைக்கிங்கோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம போட்டில் ஏறிட்டு நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அங்கேயே திரும்பி போயிட்டு ஒரு 20 minutes ரெஸ்ட்டுக்கு அப்புறம் திரும்ப வந்து செகண்ட் செஷன், அதாவது ஃபிஷ்ஷிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 20 minutes ரெஸ்ட்டுக்கு அப்புறம் நம்ம ஃபிஷ்ஷிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது அந்த செகண்ட் செஷன் சொல்லக்கூடிய அந்த நம்ம ஃபிஷ்ஷிங்கில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீனவர்கள் எப்போவுமே ஃபிஷ்ஷிங் வந்து ஃபிஷ் பிடிக்க தான் போவாங்க. ஆனால் அந்த ஃபிஷ் பிடிக்கிறப்பவும் நமக்கு எவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் வருது, வலைகளில் ஃபிஷ்ஷோட பிளாஸ்டிக்ஸ் தான் மோஸ்ட்டாக வருது. அந்த பிளாஸ்டிக்ஸை வலையிலேருந்து ரிமூவ் பண்ணும்போது வலைகள்லாம் எந்த அளவுக்கு எளிதுன்றது தான் நம்ம இந்த ஃபிஷ்ஷிங் செஷனில் பார்க்க போகிறோம். இந்த ஃபிஷ்ஷிங் மெத்தட் பார்த்திங்கன்னா ஒரு கில்லட் மெத்தட் சொல்லுவோம். இது வந்து ஒரு குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸை பிடிக்கக்கூடியது. அதாவது மீன்கள் கூட்டமாக வந்தால் அந்த கூட்டத்தை வளைச்சி பிடிக்கக்கூடிய மெத்தட் தான் இது. இந்த கில்லட் மெத்தட் பார்த்தீங்கன்னா ஃபுட் ரோப், ஹெட் ரோப் இந்த மாதிரி 2 ரோப்பை கொண்டு இருக்கும். இந்த 2 ரோப்லேயும் வந்து 2 பேர் இருந்து வலை விடணும். குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸை பார்த்து தான் அந்த வலை விடணும். அப்போ தான் மீன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அது கிட்ஸ் பாய்ஸ் வந்து எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வலை விடணும்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுக்குறத நீங்கள் பார்க்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் போடுங்க. இந்த வலையை தண்ணியில் விடும்போது பார்த்தீங்கன்னா கையில் இருந்த அந்த ரிங்கு, பேஸ் லைட், செயின் இது மாதிரி எதுவுமே கையில் இருக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வலையில் மாட்டிக்கிட்டு அது எல்லாமே தண்ணிக்கு போயிடும். சம்டைம்ஸ் அதை மாட்டிக்கிட்டு நம்மளையும் தண்ணிக்கு இழுக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களுக்கு முன்னாடியே நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டோம். அதெல்லாம் கழட்ட சொல்லிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வலையை விட்டு முடிச்சாச்சு. இப்போ வலையை விட்டு முடித்ததும் அந்த ரவுண்டாக வளைச்சிருக்க அந்த வலைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருக்கும். அந்த குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸை எப்படி வலையில் மாட்ட வைக்கிறதுன்றதை நீங்களே பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினோட சவுண்டு உங்களுக்கு கேட்டிருக்கும். இந்த இன்ஜினோட சவுண்டை யூஸ் பண்ணும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மீன்கள் எல்லாம் பயந்து தெரித்து வலையில் மாட்டிக்கும். அதுக்காக தான் இந்த இன்ஜின் சவுண்டு யூஸ் பண்ணுறாங்க. இது கடல்லையும் இதே மெத்தட் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எங்கே போனாலும் குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸை பிடிக்கணும்னா அவங்க இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்ஜினோட சவுண்டை யூஸ் பண்ணும்போது மீன்கள்லாம் பயந்து தெரித்து வலையில் மாட்டிக்கும். ஒரே நிமிஷம். ஸோ ஃபஸ்ட் எடுத்ததும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மீன் வரும்னு பார்த்தா பிளாஸ்டிக் இருக்குது. ஸோ இதுதான் கூட தட்டி போகிற பாடம்னு நினைக்கிறேன். பாருங்கள் வலையில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாஸ்டிக் தான் வந்து வலையை ஆர்வமாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ்லாம் நிறைய வரதை நீங்கள் பார்க்கலாம். அதை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்க என்ஜாய் பண்ணுறதை பார்த்து வில்ஸ் பாய்ஸ்க்கு ஒரு எனர்ஜிட்டிக்காக இருக்குது. ஏன்னா நம்ம கூட்டு வரது அந்த என்ஜாய் பண்ண வைக்கிறதுக்கு தான். அதுக்கப்புறம் தான் நம்ம அவேர்னஸை நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஃபிஷ்ஷஸ் வரதை நீங்கள் பார்க்கலாம். அது கூடவே கொஞ்சம் பிளாஸ்டிக்ஸை நீங்கள் கவனிக்கலாம். தட்டிடு சார் தட்டிடு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷஸை எப்படி வலையிலேருந்து எடுக்கணுன்ட்டு வில்ஸ் பாய் சொல்லி கொடுக்குறாங்க. ஃபிஷ்ஷை வந்து வலையிலேருந்து எடுக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அதுபடி தான் எடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது அப்போ தான் வலையை கிழிக்காமல் எடுக்க முடியும். அது தலைவழியாக தான் எடுக்கணும். அப்போ தான் அந்த வலைக்கு எந்த ஒரு சேதாரமும் ஆகாமல் அந்த ஃபிஷ்ஷஸை சேஃபாக எடுத்து முடிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக்ஸை வலையிலேருந்து எடுக்கணும். இந்த ஃபிஷ்ஷஸை கூட நம்ம ஈஸியாக வலையிலேருந்து எடுத்துடலாம். ஆனால் அந்த பிளாஸ்டிக்ஸ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு பிளாஸ்டிக்ஸ் எடுக்கிறதுக்கே நமக்கு 10 to 15 மினிட்ஸ் கிட்ட ஆகும். அந்த மாதிரி இருக்கப்போ இவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் கிடைக்கிறப்போ அதை எப்படி வலையிலேருந்து எடுக்கிறது, அதை சிக்க மாட்டாமல் எடுக்கிறதுலாம் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த நம்ம லேண்ட்லேயும் பார்த்தோம் பிளாஸ்டிக்ஸ், இப்போ தண்ணிலையும் பார்க்குறோம் பிளாஸ்டிக்ஸ். இந்த பிளாஸ்டிக்ஸால் தான் இவ்வளோ பிரச்சனையும். ஃபிஷ்ஷிங் கூட சரியாக பண்ண முடியல. இந்த ஃபிஷ்ஷிங் செஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக எடுத்துகிட்டு போக மாட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக லைஃப்பில் ஃபிஷ்ஷிங் பண்ணியிருக்க மாட்டாங்க. மிஞ்சி போனால் மேக்ஸிமம் அந்த தூண்டி போகிறதெல்லாம் நிறுத்திருப்பாங்க. இந்த மாதிரி போட்டை போயிட்டு ஒரு கில்லட் மெத்தடை யூஸ் பண்ணி ஃபிஷ்ஷிங் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறதோட நாங்கள் ஒரு சின்னதாக அவேர்னஸ், அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி எடுத்துகிட்டு போகாமல் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு எங்களுக்கு தேவையான அவேர்னஸ் நாங்கள் கேட்க போகிறோம். இது எடுங்க, அதை அப்படியே கீழே போட்டு இது எடுங்க, வந்து இல்லை நீ யாரை மாற்றி கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஆள் மாறி. இந்த ஃபிஷ்ஷிங்கில் பார்த்தீங்கன்னா சில டைமில் வந்து இந்த நம்ம கையாள முடியாத அளவுக்கு ஒரு சில ஃபிஷ்ஷஸ் வரும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷம்னு சொல்லுவோம். விஷம்னா ஒரு மனிதனை கொல்ற அளவுக்கு விஷம் கிடையாது. அந்த குத்துனா நம்மளுக்கு டிடி போடுற அந்த லெவலுக்கு வலிக்கும். அது அந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை கையாள விடாமல் வில்ஸ் பாய்ஸை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் கொஞ்சம் கம்மியாக தான் பிடிச்சிருக்காங்க. ஆனால் பிளாஸ்டிக்ஸ் அதிகமாக பிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவங்க இடத்துலேருந்து நம்ம யோசித்து பார்த்தாலும் புதுசாக ஃபிஷ்ஷிங் பண்ணுறப்போ வலையில் அந்த ஃபிஷ்ஷஸ் வரும்போது அதை கையில் பிடிக்கிற சந்தோஷம் இருக்குது. அது ஒரு தனி சுகம் தான். அது ஒரு விதமான சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுறதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். சவுண்டாக கற்றுங்க. நாங்கள் மதர் தெரசா காலேஜ் ஆஃப் நர்சிங்லேருந்து வரோம். இது கோரிமேட்டில் இருக்குது, கவர்மெண்ட் காலேஜ். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோர்சஸ் இருக்குது. அதில் நாங்கள் வந்து காலேஜ் ஆஃப் நர்சிங், அந்த செவிலியர் கல்லூரின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸர் இன் செவிலியர், நான் காலேஜ் ஆஃப் நர்சிங் ஒர்க் பண்ணுறேன். என்னோட பேர் வந்து ஜலஜா ராணி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது எங்களுக்கு இந்த அனுபவம் கொஞ்சம் புதுசுன்னு சொல்லலாம். ரொட்டீன் ஒர்க்காக எப்பவும் காலேஜ் போகிறது, கிளாஸ் எடுக்கிறது, கிளினிக்கல்ஸ் போகிறது அப்படின்ற இதுலேருந்து வித்தியாசமான ஒரு அனுபவம். இது வித்தியாசமானது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்ததில் வந்து ஏற்கனவே எங்களுக்கு ஓரளவுக்கு அவேர்னஸ் இருக்குது பிளாஸ்டிக் ப்ரொஹிபிஷனை பற்றி. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அதை பற்றின அனுபவம் வந்து எங்களுக்கு நிறைய இருந்தது. நாங்கள் போன இடத்துல நிறைய பிளாஸ்டிக் வேஸ்ட்டெலாம் இருந்தது. இந்த இடத்துல வந்து அதுக்கான அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக குரூப்ஸ் இருக்காங்க. அவங்க பிளாஸ்டிக்கோட என்ன சொல்லலாம், அதனால் வர தீய விளைவுகள்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதுக்கடுத்து இங்கே மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் நான்லாம் ஹிஸ்ட்ரியில் ஜியாகிரஃபியில் படிச்சிருக்கிறேன். ஒரு அனுபவம் இருக்குது, பிச்சாவரத்தில் பார்த்துருக்குறேன். ஆனால் இது புது அனுபவம். பாண்டிச்சேரியிலேயே வந்து மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுன்றது இருக்குன்றது இன்றைக்கி எங்களுக்கு தெரிஞ்சது. அங்கே உள்ளார அதெல்லாம் ட்ரெக்கிங்லாம் போகும்போது நாங்கள் இன்றைக்கி போகும்போது
எப்படி அந்த ஆட்டிடியூட் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஹை ஆட்டிடியூட் லோ ஆட்டிடியூட். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நாங்கள் போகும்போது இருந்த சூழ்நிலை ஹை ஆட்டிடியூடில் இருந்தது, அதனால் எங்களால் ஈஸியாக அந்த ட்ரெக்கிங் பண்ண முடிஞ்சது. லோ ஆட்டிடியூடாக இருந்தால் இது கஷ்டம்னு சொல்லிட்டு அவங்க இன்ஃபார்ம் பண்ணாங்க. பட் நாங்கள் எங்கள் பேட்சுக்கு ஈஸியாக இருந்தது. ஸோ இது மூலமாக நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இன்றைக்கி பிளாஸ்டிக்னால வந்து எந்த அளவுக்கு இல்லை எஃபெக்ட், அதனால் வந்து மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்லாம் எந்த அளவுக்கு அழிஞ்சு போயிருக்கு அப்படின்ற ஒரு அவேர்னஸ் எங்களுக்கு கிடச்சிது. இது மூலமாக நாங்களும் சரி, நானும் சரி, என் ஸ்டூடெண்ட்ஸும் சரி என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, இன்னிலேருந்து முடிஞ்ச என் பேர் ஸ்ரீனிவாசன். நான் மட்டும் வந்து வரேன். மாத்திரை காலேஜில் ஒர்க் பண்ணுறேன், டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணுறேன். ஒரு மேடம் ஃபோனில் பார்த்தேன், அவங்க ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன மேடம் பிக்சரம் போயிட்டு வந்தீங்களா மேடம்? ஃபோட்டோவில் பார்த்தேன். இல்லை இது பிக்சரம் இல்லை, இது பாண்டிச்சேரி தான் இருக்குன்னு சொல்லுங்க. அப்படியே நான் பார்க்கவே இல்லைங்க, இதுமாரி மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் இருக்குது, நீங்கள் வேணால் போகிறீங்க. உடனே அவங்ககிட்ட கேட்டேன், இதுமாரி இந்த பேட்ச் போகிறாங்க, பசங்க போகிறாங்க, இது நிறைய பேட்ச் போய் வந்துட்டாங்க, இந்த பேட்ச் போகிறாங்க, அவங்க கூட போய்டுவாங்க. சரி, நான் ஆஃபீஸ் பர்மிஷன் கேட்டு சரி இவங்க வந்தேன். எப்படி இருக்குன்னு தெரியாது. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா பசங்களாம் இங்கே போட்டர்ஸ் போயிட்டு ஷூலாம் போட்டு ஒரு புது அனுபவமாக இருந்தது. அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் ட்ரீ எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பாய்ஸ்லாம் நல்லாவே சொல்லியிருந்தாங்க. மரம்லாம் நம்ம எப்படி வளர்க்கணும், எப்படிலாம் வந்து ரொம்ப வருஷமாக இருந்தது. இதுக்கும் இப்படி இருக்குன்னு நம்ம பாண்டிச்சேரி இருக்கிறோம், நம்ம 3 வருஷமாக நம்ம இங்கே தான் இருக்கிறோம். ஒரு யாருக்குமே தெரியாது, எனக்கும் தெரியாது. இது ஒரு நல்ல அவேர்னஸ் தான். இது வந்து நான் எல்லாருக்கும் தெரியப்படுத்துவேன். அப்புறம் அடுத்ததுக்கப்புறம் வந்து ஃபிஷ்ஷிங் இருக்குங்க. இது வரைக்கும் எனக்கு போனதே இல்லை. மீனை சாப்பிட்றது தவிர மீன் எப்படி வருது, எப்படி வளர்ப்பு போடுறாங்க, எப்படி அதை பற்றி நண்பர்கள் என்ன சொல்லுவாங்க, அருமையாக இருக்குது ரொம்ப. அதுவும் நானும் ட்ரை பண்ணேன், ரொம்ப முடியல. சரி இன்னொரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே நம்ம காப்பீட் பண்ணாங்க. இது டூர் மாதிரி இல்லாமல் ரெண்டுமே நல்லா ஒரு 1 டே மாதிரி போனதே தெரியல. காலையில் இப்போ தான் வந்த மாதிரி இருக்குது. மணி ஒரு 4 மணி ஆச்சு. நல்லா இருக்குது, ஸ்டூடெண்ட் நல்லா காப்பீட் பண்ணாங்க. ரெண்டாவது கடைசியாக அந்த தம்பின்னு சொல்லி 3 நிமிடம் சொன்னாங்க. நல்ல விஷயம் தான், நானும் ஏற்கனவே ஃபாலோ பண்ணுறேன். வீட்டில் பிளாஸ்டிக் எதுவும் கிடையாது, மரம் நடணும். ஒரு நல்ல விஷயம் தான். எல்லாருக்கும் வந்து சொல்கிற மாதிரி பார்த்தோன்னா மாதம் ஒரு மரம் நடலாம். பர்த்டே கூட கிடையாது. ஏன்னா யாருக்கா ஒரு கிஃப்ட் வாங்கி தரோம், ஒரு மரம் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம். யாருக்காவது ஒன்றும் அதிகமாக இல்லை, ஒரு 50 ரூபா தான், ஒரு 20 ரூபா இருக்கும். எந்த கண்ணு வேணால் வாங்கி தரலாம். ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, யாருக்காவது கிஃப்ட்டு அது கூட கொடுக்கலாம், தப்பே இல்லை. ஒரு 100 ரூபா மையம் வைப்பீங்களா, சேர்த்து இது ஒரு கொடுக்கலாம். ஏன்னா நம்ம பண்ணால் தான், அதாவது உங்களால் இப்போ 40 இயர்ஸ் தான் பண்ண முடியும். அப்புறம் மேரேஜ் ஆச்சுன்னு அதுக்கப்புறம் அதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா கண்டிப்பாக ஸ்டூடெண்ட் ஏஜில் தான் எல்லாம் பண்ண முடியும். நம்ம சொல்லலாம், ஆனால் நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம் இல்லை, எல்லாமே அப்படி தான். அதனால் நீங்கள் அது வரைக்கும் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம் பண்ணிவிடுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு 10 பேருக்கு செய்ய சொல்லுங்கள். அந்த 10 பேர் இன்னொரு 10 பேர், அந்த 10 பேர் இன்னொரு 10 பேர், அவ்வளோதான். அது சிம்பிள் விஷயம் தான். சேஃப்டி அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி, சேஃப்டி. இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோன்னா, நம்ம இப்போ நம்ம பீச்சுக்கு போனால், பீச் இப்போ நான் சின்ன வயசில் பார்த்தா பீச் கலரில் நீல கலரில் இருக்கும். இப்போ பார்த்தோன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக்ஸு நம்மளே யூஸ் பண்ணுறோம். நம்ம யூஸ் பண்ணிட்டு ரோட்டில் போட்டுருக்கோம். நானும் தான் சொல்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்மளை புரியும். நம்ம இயற்கையை நம்ம பாதுகாக்கணும். மரம் நடுறது, அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிளாஸ்டிக் ഇല്ലാமல் நம்ம பண்ணணும். കുപ്പ അത് എൻ്റെ പേര് സന. ഞാൻ മാഹിയിൽ നിന്നാണ് വരുന്നത്. ഇവിടെ BSc നഴ്സിംഗ് മദർ തെരേസയിൽ പഠിക്കുന്നു. അപ്പോൾ ഇവിടെ വന്നതിൽ ഞാൻ നല്ലോണം എൻജോയ് ചെയ്തു. പിന്നെ എൻ്റെ ജീവിതത്തിൽ ആദ്യമായിട്ടാണ് ഇങ്ങനത്തെ ഒരു അനുഭവം. അതുകൊണ്ട് എനിക്ക് വല്ലാണ്ട് സന്തോഷമായി. എൻ്റെ പേര് മുബീന, ഞാൻ ലക്ഷദ്വീപിൽ നിന്നാണ്. അപ്പോൾ ഇവിടെ ആദ്യമായിട്ട് ബോട്ടിംഗ് ഒക്കെ ചെയ്യാറുണ്ട്, പക്ഷേ ഇങ്ങനത്തെ ഒരു സ്ഥലത്ത് ആദ്യമായിട്ടാണ് വന്നത്. അതുപോലെ ഇങ്ങനെ ഫോറസ്റ്റ് ഏരിയ ആൻഡ് പ്ലാസ്റ്റിക് ഇത്ര അധികം പ്ലാസ്റ്റിക് എൻ്റെ ജീവിതത്തിൽ ഞാൻ ആദ്യമായിട്ടാണ് കാണുന്നത്. അതുപോലെ തന്നെ അതിൻ്റെ കുറച്ച് അറിവും കിട്ടിയിട്ടുണ്ട്. പിന്നെ അതുപോലെ തന്നെ ഞങ്ങൾ ഫ്രീ ആയിട്ട് സ്പോൺസർ ചെയ്ത വിൽസ് ബോട്ട് ഹൗസിന്, അതുപോലെ തന്നെ ഞങ്ങളെ ലീഡ് ചെയ്ത് கொண்டாந்த வில்ஸ் பாய்ஸிനും நன்றி. தேங்க்யூ. ஹலோ, என் பேர் சுபஸ்ரீ. நான் வந்து மதர் தெரேசா காலேஜில் வந்து BSc நர்சிங் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். நான் முத்தியால்பேட்லேருந்து வந்திருக்கேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக வந்து கேள்விப்பட்டேன் இந்த மாதிரி ஒரு போட் ஹவுஸ் இருக்குது, மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் இந்த பாண்டிச்சேரியிலே இருக்குது அப்படி சொல்லிட்டு. அதுவும் காலேஜ் மூலியமாக இது பண்ணனால நாங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம். வந்துட்டு இங்கே வந்து மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்லாம் போகும்போது கொஞ்சம் ஜாலியாக பயமாக இருந்துச்சு, நான் விழுந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே நிறையா வந்ததுக்கு வந்து எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக நிறைய நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்லேருந்து மேங்க்ரோவ் ட்ரீஸ்லாம் எப்படி இருக்கும், எங்கெல்லாம் அதெல்லாம் இருக்கும், அதனால் என்ன யூஸஸ் இருக்குது, இப்போ சுனாமிலாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே கற்றுக்கிட்டேன். அப்புறம் அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுக்கு வந்து பிளாஸ்டிக்ஸ்னால வரக்கூடிய ஆபத்து, ஹார்ம்ஃபுல்னஸ் அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். அதை பற்றி நிறையா அதோட ரூட்ஸ்க்கு வந்து அந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் என்னென்னலாம், அதனால் ஃபிஷ்லாம் வந்து எப்படி எக்ஸ்டிங்க்ட் ஆகுது அதெல்லாமே கற்றுக்கிட்டேன்.
அப்புறம் ஃபிஷ்ஷிங் போனோம். ஃபிஷ்ஷிங் வந்து எப்படி நிறையா எப்படி வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணுறது அதெல்லாம் கற்றுக்கிட்டோம். அப்புறம் எத்தனை டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷிங் அதெல்லாமே சொல்லிக் கொடுத்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்து ஒரு நல்லா ஜாலியாக இருந்துச்சு பார்க்கவே. அதே மாதிரி அட்மாஸ்பியரும் நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து நிறையா இந்த அண்ணா நீங்கள்லாம் வில்ஸ் பாய்ஸ் அண்ணாலாம் வந்து சூப்பராக எங்களை பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க விழாமல். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இங்கே காலேஜுக்கு தான் நான் வந்து தேங்க்ஸ் சொல்லணும், பிரின்ஸிபல் மேம்க்கும் டீனுக்கும் என்னோடய தேங்க்ஸ். இவ்வளோ கண்டுபிடிச்சி எங்களை அனுப்பிச்சிருக்காங்க. அதுலேருந்து நாங்களும் நிறையா ஹெல்ப்ஃபுல்லான இதெல்லாம் கற்றுக்கிட்டோம். இதுக்கு மேலேயும் நாங்கள் வெளியில் போயிட்டு பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணுவோம் கண்டிப்பாக. தேங்க்யூ.